வணக்கம். உங்கள் தூத்துக்குடி திருமுருகன் என்டர்பிரைசஸ்ல சம்மருக்கு ஃபேன் கலெக்ஷன், அதாவது ஃபேனில் ஆஃபர் ரேட் எல்லாம் பார்க்க போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டக்காய் பிராண்டு, வீனஸ் பிராண்டு, கிராம்டனு, ஓரியன்ட்டு, டிவிஎஸ் ஃபேனு, சூப்பர் ஃபேனு, ஈகார்டு, இந்த மாதிரி மல்டி பிராண்டில் பெடஸ்டல் ஃபேனு, டேபிள் ஃபேனு, டவர் ஃபேனு, ஏர் கூலர், இந்த மாதிரி எல்லா மாடலும் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆஃபர் ரேட்டாக கொடுக்குறோம். அது என்னன்னா, சீலிங் ஃபேனு 1450 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து இருக்குது. 2 வருஷம் வாரண்டியில் கொடுக்குறோம். டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா 2200 ரூபாயிலேருந்து இருக்குது. 2 வருஷம் வாரண்டியில் கொடுக்குறோம். பெடஸ்டல் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டாக 2150 ரூபாய்க்கு ஹை ஸ்பீடு ஃபேனு 1 இயர் வாரண்டியில் கொடுக்குறோம் ஸ்டார்டிங் ரேஞ்சு. அது போக ஏர் கூலர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 5700 இருக்குது. 5700 ஏர் கூலர் இருக்குது. நம்மகிட்ட கிராம்டன் பிராண்டு, கென்ஸ்டார் பிராண்டு, சிம்போனி, இந்த மாதிரி மல்டி பிராண்டில் ஏர் கூலர் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ரேஞ்சாக 5700 கொடுக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. ஏசியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்ஜி, லாய்டு ஏசி, ப்ளூ ஸ்டாரு, இன்டெக்ஸு, வோல்டாஸ், இந்த மாதிரி மல்டி பிராண்ட் ஏசி எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட 0% இஎம்ஐல வாங்கிக்கலாம். நீங்கள் இதில் பார்க்குற ஃபேனு, ஏர் கூலர், ஏசி எது வேணாலும் நம்மகிட்ட ஈஸி இஎம்ஐல வாங்கிக்கலாம். அதாவது பஜாஜ் ஃபைனான்ஸ், ஹெச்டி ஃபைனான்ஸ், இந்த மாதிரி இஎம்ஐல கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.